ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்டியான பிசிபெலபாத். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் எடுத்துருக்கேன். சீரகம் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வெங்காயம் வந்துட்டு நான் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே நான் 6 பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ அதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கி விடலாம். இப்போ நான் வந்துட்டு 3 தக்காளி சேர்த்துருக்கேன். ஸோ அதை இப்போ நம்ம ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எல்லாமே நல்லா ஆயிலில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வந்துட்டு நம்ம கலக்கி விடலாம். இப்போ நான் பெருங்காயம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் நான் பீன்ஸ் எடுத்திருக்கேன். அடுத்தது கேரட் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி 1/4 கப் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா இது மிக்ஸ் பண்ணலாம். நல்லா வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இதில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வெஜிடபிள்ஸில் ஃபுல்லாக உப்பு நல்லா சேர்ந்தால் தான் டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது இது சில்லி பவுடரு. இது நம்ம உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் காரம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சாம்பார் பவுடர். இதோட என்னோட ஓன் ப்ரிப்ரேஷன். இது எப்படி செய்கிறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வேணும் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். ஸோ இது நான் 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் சாம்பார் பவுடரை நான் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இந்த சாம்பார் பவுடர் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இது போட்ட உடனே ஒரு நல்ல ஸ்மெல் வருது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது நான் வந்துட்டு இந்த கிளாஸ் பவுலில் தான் வந்துட்டு ரைஸு வந்துட்டு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன், பருப்பு வந்துட்டு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ வந்து ரெண்டும் சேர்த்து 2 கிளாஸ் ஆகுது. ஸோ வந்து இதுக்கு தேவையான நான் வந்து 3 மடங்கு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த ரைஸ்க்கு 3 மடங்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம நார்மலாக வந்துட்டு ஒன்றுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி தான் வைப்போம். ஸோ வந்து இதுக்கு நான் வந்துட்டு ஒரு கிளாஸ்க்கு வந்து 3 மடங்கு தண்ணி எடுத்திருக்கேன். எப்போவுமே நம்ம பிசிபெலபாத்துக்கு ஒரு கிளாஸ் அரிசி போட்டால் ஒரு கிளாஸ் பருப்பு போட்டால் தான் வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ வந்து பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது நல்லா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம இந்த கிளாஸில் வந்துட்டு நான் அரிசி அளவு எடுத்ததுனால ஸோ இதில் வந்து நான் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் விட்டு இது கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம விடலாம். ஆஃப்டர் 5 மினிட்ஸ் வந்து நம்ம குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இது நம்ம 5 விசில் வந்த உடனே இப்போது 5 விசில் வந்துடுச்சு. ஸ்டீம் ஃபுல்லாக குறைஞ்சிச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடைசியாக தான் வந்து நெய் ஆட் பண்ணணும். ஸோ வந்து நான் வந்துட்டு 2 ஸ்பூன் வந்துட்டு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் கூட நம்ம நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணி வச்சுருக்கோம் கொத்தமல்லி போட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா முந்திரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அன்டில் தென் டேக் கேர், பை பாய்.